இங்க 1200ல இருந்து வாட்டர் ஹீட்டர் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. 10 to 15 செகண்ட்ஸ்ல உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்துரும். அதாவது டேப் திறந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா வாட்டர் ஹீட் தண்ணி சூடா வந்துரும். ஆமாங்க சார். एक्चुअली நீங்க வந்து இப்போவே வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டர்னு வந்து நீங்க எங்க போய் நீங்க பார்த்தாலுமே வந்து இந்த 2.4 சீரிஸ் இருக்காது. நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாலே வந்து நம்ம தான் இதை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். உண்மையே சொல்கிறேன், எங்கேயுமே நீங்கள் போய் தேடி பார்த்தாலுமே வந்துட்டு இந்த மாதிரி இது வந்துட்டு 2.0 உங்களுக்கு கிடைக்காது. மோல்டட்னால வந்துட்டு உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் வராது. வாக்கர், ஜாகர், ரன்னர் அண்ட் வின்னர். அப்படியே நல்லா இருக்கு இது. என்னடா ஸ்விட்ச் இருந்தாலுமே வந்துட்டு அவசரத்துல கண்டிப்பா வந்துட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டு போயிடுவாங்க. அப்ப 10 to 15 செகண்ட்ஸ்லயே வந்துட்டு உங்களுக்கு மிஷின் ஃபுல்லா ஆஃப் ஆயிடும். அது கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா. நம்ம கிட்ட வந்து அவ்ளோ ஸ்டாக்ஸ் இருக்கு. நீங்க ஒரு நாள்ல கண்டிப்பா உங்களோட ஃபேமிலி ஃபுல்லா வாங்குனால கூட நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். 2 years வாரண்டி, டெலிவரி சார்ஜஸ் இல்ல, ஷிப்பிங் ஃப்ரீ தான். ஃபர்ஸ்ட் வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் என்னென்ன மாடல் இருக்குன்னு தெரியும். எதிர்பார்க்கவே முடியாத மாதிரி ஒரு அப்டேட் கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா வெயிட் பண்ணி பாருங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பட்ஜெட் ஆஃப் சென்னை. ஸோ கைஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கிற டிப் இன்டர்நேஷனல்ன்ற ஒரு கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து வாட்டர் ஹீட்டர் தான். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலாக வந்து வாட்டர் ஹீட்டருக்காக மட்டுமே. ஸோ நிறைய இடத்துல சேல் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அங்கெல்லாம் வந்து 10ஓட 11 ஒரு ப்ராடக்டாக சேல் பண்ணுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி ஃபார் வாட்டர் ஹீட்டர். இதுலேயே வந்து கிட்டத்தட்ட 10லேருந்து 12 வெரைட்டிலாம் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே 1200லேருந்து வாட்டர் ஹீட்டர் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே போய் ஒன்று ஒன்றா கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மேடம், ஸோ உங்கள் கம்பெனியை பற்றியும் உங்கள் பிராண்டை பற்றியும் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம். ஓகே, நம்மளோட கம்பெனி நேம் டிப் இன்டர்நேஷனல். நம்மளோட பிராண்ட் நேம் என்னன்னா Mr.SHOT இன்ஸ்டன்ட் ரன்னிங் வாட்டர் ஹீட்டர். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட காந்திபுரம், கோயம்புத்தூர் காந்திபுரம் கிராஸ்கட் ரோல ஜோஸ்கோ ஜுவல்லர்ஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது. அதாவது கிளாரிட்டி ஆப்டிகல்ஸ்க்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஓகே, அதே மாதிரி இதோட அட்ரஸ் லொகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வரலாம். எவ்வளோ ஏரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன்னா இவ்வளோ மாடல் வச்சிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருப்பீங்க. அதை பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக சார், நம்ம வந்துட்டு 10 இயர்ஸ்க்கு மேலே பண்ணிட்டு இருக்கோம். ஓ, 10 இயர்ஸ் மேல நீங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆமாங்க சார், நம்மளோட ஃபேக்டரி இருக்கு, நம்மளோட ஷோரூமும் இருக்கு. ஓகே, எல்லாம் இந்த ஏரியா தான். கண்டிப்பா கோயம்புத்தூர் தான். இப்போ நீங்க வந்துட்டு உங்களுக்கு எங்கெங்க வாங்கணும் அப்படின்னா நீங்க ஷோரூம்லயும் வந்து வாங்கிக்கலாம், இல்ல நம்ம ஃபேக்டரிலயும் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, நம்ம கிட்ட மொத்தம் வந்து 10 மாடல் இருக்கு சார். அது எப்படி இருக்கும்னா 3 சீரிஸா நம்ம வந்துட்டு கொடுக்குறோம். அதுல வந்துட்டு உங்களுக்கு பேசிக் மாடல், அப்புறம் பிரீமியம் மாடல், 2.0 மாடல்னு வரும் சார். ஃபர்ஸ்ட் பேசிக் மாடல்ல பாத்தீங்கன்னா நாங்க 2 கொடுத்துருக்கோம். அதுல வந்துட்டு உங்களுக்கு ஸ்மார்ட் அண்ட் எக்கனாமி இருக்கும். இது ரெண்டுமே வந்துட்டு பாலிப்ரோபிளைன் பிளாஸ்டிக்னால பண்ணப்பட்டது. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரீமியமும் 2.0, பிரீமியம்ல 4 மாடலும் 2.0ல 4 மாடலும் இருக்கு. இந்த 8 மாடலுமே வந்துட்டு உங்களுக்கு ABS ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்ல வந்துரும். சோ நார்மல் வாட்டர் ஹீட்டருக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அத சொல்லுங்க. இப்போ வந்துட்டு நார்மல் வாட்டர் ஹீட்டர் அப்படினா வந்துட்டு ஸ்டோரேஜ் அப்புறம் அந்த மாதிரி இருக்கு இல்லீங்களா? இப்போ ஸ்டோரேஜ் அப்படினா கண்டிப்பா நீங்க ஒரு 20 to 30 மினிட்ஸ் வந்து நீங்க வெயிட் பண்ணி அதுக்கு அப்புறம் தான் குளிக்கிற மாதிரி இருக்கும். அது வெயிட் பண்றதுக்கே வந்துட்டு நிறைய நேரம் வந்துட்டு உங்களுக்கு போய்டும் இல்லீங்களா? இப்போ வந்துட்டு உங்களுக்கு மீட்டிங் நீங்க லேட்டா எந்திரிச்சனாலும் நீங்க வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்துட்டு அதுல வந்துட்டு ஹாட் வாட்டர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம ஹீட்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 15 செகண்ட்ஸ்ல உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்துரும். அதாவது டேப் திறந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா வாட்டர் ஹீட்டர் தண்ணி சூடா வந்துரும். ஆமாங்க சார். அப்படிங்களா? ஓகே. எப்படி அப்படினா இப்போ வந்து நீங்க லேட்டா ஆயிடுச்சு அப்படினா வந்து நீங்க பாத்ரூம்க்குள்ள போறீங்க, ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி ஓபன் பண்றீங்க, அப்புறம் ஸ்விட்ச் ஆன் பண்றீங்க, 10 to 15 செகண்ட்ஸ்ல ஹாட் வாட்டர் வந்துரும். அப்புறம் நீங்க ரெடி ஆயிட்டு போய்க்கலாம். இது கம்பல்சரி வருமா? திறந்த உடனே சூடா வருமா? அந்த அளவுக்கு கண்டிப்பாங்க சார். ஓகே, சோ உங்களோட பேசிக் மாடல் என்ன பிரைஸ்ல இருந்து அந்த மாடல் அப்படியே காட்டுங்க மேடம். இதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பேசிக் மாடல். இது வந்து ஸ்மார்ட்ன்ற மாடல். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 360 இதெல்லாம் இருக்காது. அது மத்ததெல்லாம் எப்படி இருக்கும்னா நம்ம வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஆனா இது வந்துட்டு உங்களுக்கு ஸ்டாண்டர்டா ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. இது வந்துட்டு இது எல்லா மாடலுமே வந்துட்டு 1200ல இருந்து ஸ்டார்டிங் பிரைஸ் வச்சிருக்கு. அது வந்து ஸ்டாண்டர்டா இருக்காது, பிரைஸ் வந்துட்டு அப்போதைக்கு மாறும். இது வந்துட்டு இதுக்கு அடுத்த மாடல் எக்கனாமி மாடல். இது எப்படி அப்படின்னா இதே சேம் ப்ரொசீஜர் தான் சார். நீங்க டேப்ல இருந்து நாங்களே ஹோஸ் கனெக்டர்ஸ் எல்லாமே நாங்களே ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க ஜஸ்ட் இப்படி மாட்டினா மட்டும் போதும். ஸ்விட்ச் ஆன் ஃபர்ஸ்ட் போன உடனே தண்ணி ஓபன் பண்றீங்க, தண்ணி வெளியே வந்துரும். ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா போதும். கிரீன் லைட் வந்துருச்சு அப்படின்னா ஹாட் வாட்டர் வந்து ஹாட் வாட்டர் வர ஆரம்பிச்சிடும். இது எப்படி இவ்வளவு ஸ்பீடா வருது இது? சார் பிகாஸ் இது வந்து இன்ஸ்டன்ட் இல்லைங்களா? இப்போ வந்துட்டு ஸ்டோரேஜ் எல்லாம் போயிட்டீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு அது பெரிய பாடியா இருக்கும். அது உள்ள தண்ணி உள்ள போயிட்டு ஸ்டோர் ஆகி அதுக்கப்புறம் அது வந்துட்டு ஹீட் ஆகி அதுக்கப்புறம் வெளியே வரும். ஆனா இது வந்துட்டு அப்படி இல்லை. இன்ஸ்டன்ட்னால நம்ம உள்ள வந்துட்டு ஒரு ஹீட்டிங் எலமெண்ட் கொடுத்துருப்போம், அப்புறம் தெர்மாஸ்டேட் கொடுத்துருப்போம். இப்போ ஹீட்டிங் எலமெண்ட் தண்ணி உள்ள போகுது, 10 to 15 செகண்ட்லேயே வந்துட்டு இது ஹீட் ஆயிடும். அப்போ உள்ள இருக்க தண்ணி என்ன ஆகும்னா உங்களுக்கு சூடாயிடும். அப்போ உங்களுக்கு வந்துட்டு 10 to ஃபர்ஸ்ட் வெளியே வரது ஃபுல்லா கோல்டா வரும். நம்ம 10 to 15 செகண்ட் டைம் கொடுக்குறோம் இல்லீங்களா? அதுல உங்களுக்கு ஹீட் ஆகி வெளியே வந்துரும். ஓகே, இது வந்து ஸ்பேஸ் சேவிங், அதே மாதிரி ஈஸியா கேரி பண்ணிக்கிட்டும் போலாம். ஆமா, போர்ட்டபிள் தான் சார். இப்போ எக்கனாமி மாடல், இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா ஸ்டாண்ட் தான். இப்போ வந்துட்டு
வந்துட்டு இது பாத்தீங்கன்னா நீங்க எந்த சைடு வேணா நீங்க வந்துட்டு ரொட்டேட் பண்ணிக்கலாம் உங்களோட கன்வீனியன்ட்டுக்காக தான் ஓகே இது அந்த சைடு பண்ணிக்கலாம் அந்த மாதிரி இது எக்கனாமி மாடல் ஓகே இதோட பிரைஸ் என்ன மேடம் இதோட பிரைஸ் வந்து 1600 இப்போயே சொல்றேன் பிரைஸ் வந்து ஸ்டாண்டர்டா இருக்காது அப்போதைக்கு மாறிக்கும் ஓகே பர்சேஸ் பண்ணும்போது கால் பண்ணி என்ன பிரைஸ் இருக்கோ நீங்க கேட்டு செக் பண்ணீங்கப்பா இது வந்துட்டு பிரீமியம் சீரிஸ் பிரீமியமா ஓகே இப்போ ஏன் இது பிரீமியம் அப்படினா இது வந்து ABS ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் இப்போ அந்த பிளாஸ்டிக்கும் இந்த பிளாஸ்டிக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு என்ன இது பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் இல்ல லைட்டா மெட்டல் இது கொஞ்சம் வந்து ஹெவியா இருக்கும் உங்களுக்கு ஓகே அது வந்து பாலிப்ரோபிளைன் இது வந்து ABS ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக் ஓகே சோ இதுதான் இதுக்கான டிஃபரன்ஸ் ஆமா அதுக்கு அப்புறம் வந்து வெளிய வந்து த்ரெட்டடோட வரும் ஓகே இது வந்து த்ரெட் வரும் பட் அதுல த்ரெட் வராது த்ரெட் எதுக்கு அப்படின்னா நீங்கள் த்ரெட் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இன்னொரு ஹோஸ் வந்து கனெக்ட் பண்ணி ஸ்டோரேஜ் மாதிரி மாட்டிடக்கூடாது இது எதுக்காக அப்படின்னா நிறைய பேர்னால ஹோஸ் போட முடியாது வந்துடும் இல்லைங்களா அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்கோம் ஸோ நீங்கள் இது இப்படி மாட்டிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு ஹோஸ் நீங்கள் இங்கே வந்துட்டு மாட்டிக்கலாம் அதுக்காக ஓகே ஓகே மேடம் இதோட ப்ரைஸ் சொல்லுங்க மேடம் இது வந்து 1800 200 அவ்வளவுதான் டிஃபரன்ஸ் ஓகே அவங்களோட கன்வீனியன்ட்க்கு ஏத்த மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம் ஓகே அதே மாதிரி இந்த கேபிள் இருக்கு இல்லைங்களா இது வந்து டிஸ்ப்ளேக்காக நாங்க குட்டியா கொடுத்துருக்கோம் உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வந்து 1 to 1.5 மீட்டர் உங்களுக்கு வரும் ஓகே இது வந்து கிளாசிக்கு அடுத்த மாடல் இது வந்து பிரைம் மாடல் இந்த மாடலுக்கும் அந்த கிளாசிக்கு என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா இதுல வந்து ஸ்விட்ச் வரும் இப்போ வந்து நிறைய பேரோட பாத்ரூம்க்குள்ளே ஸ்விட்ச் இருக்காது இல்லைங்களா சோ அவங்களோட கன்வீனியன்ட்காக தான் நாங்க வந்து ஸ்விட்ச் கொடுப்போம் ஓகே இதுக்கு முன்னாடி இருந்த மாடல் எதுலயுமே ஸ்விட்ச் வராது இதுல மட்டும் ஸ்விட்ச் வரும் ஆமா ஓகே இது இந்த ஸ்விட்ச் வந்து இப்போ நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நிறைய பேர் இப்போ வெளிய ஸ்விட்ச் இருக்கனால வந்து ஆஃப் பண்ண மறந்துடுவாங்க சோ அதனால வந்து இதுல இருந்துச்சுனா நம்ம மறக்கறதுக்கு இது இல்லைங்களா இல்லையா சோ இப்படி ஆஃப் பண்ணிட்டு நம்ம தண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம் ரைட் இதோட பிரைஸ் வந்துட்டு 2100 இது வந்து நெக்ஸ்ட் மாடல் மேக்ஸ் மாடல் இந்த மேக்ஸ் மாடல்ல வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா MCB மட்டும் இருக்கும் இதுக்கு அடுத்த மாடல் வந்து அமேஸ் மாடல் இதுல உங்களுக்கு ஸ்விட்ச் வித் MCB யோட இருக்கும் இப்போ ஏன் வந்து இதுல வந்து MCB மட்டும் இருக்கு அப்படினா நிறைய பேரோட பாத்ரூம்ல ஸ்விட்ச் இருக்கும் சோ உங்களுக்கு ஸ்விட்ச் வந்து தேவைப்படுறது இல்ல சோ அதனால வந்து MCB இருந்தா நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க MCB எதுக்கு அப்படினா உங்களுக்கு வந்து ஏதோ பவர் ஏதோ ஓவர்ஃப்ளோ ஆச்சு அப்படினா ஓவர்லோட் ஆச்சு அப்படினா உங்களுக்கு ட்ரிப் ஆயிடும் ஆட்டோமேட்டிக்கா ஓகே அதனால இது அடிஷனல் சேஃப்டிக்காக இப்போ இதுல என்ன அப்படினா இப்ப நிறைய பேரோட பாத்ரூம்ல ஸ்விட்சும் இல்ல எனக்கு MCB வேணும்னு கேட்டாங்க அப்படினா அவங்களுக்காக வந்து ரெண்டுமே கொடுத்திருக்கோம் இது வந்து அமேஸ் மாடல் பிரீமியமோட டாப் மாடல் இது ஓகே இதோட பிரைஸ் அப்படியே சொல்லுங்க இது வந்து 2200 இது 2300 100 ரூபீஸ் தான் வந்து எக்ஸ்ட்ரா இது என்ன மேல இருக்கு இது என்ன மேடம் இது வந்து எதுக்காக அப்படினா இது வந்து தெர்மாஸ்டேட் உள்ள இருக்குன்னு ஒன்னு சொல்லிருந்தேன் இல்லீங்களா தெர்மாஸ்டேட் எதுக்கு அப்படினா இப்போ நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க என்னடா ஸ்விட்ச் இருந்தாலுமே வந்து அவசரத்துல கண்டிப்பா வந்து ஆஃப் பண்ண மறந்துட்டு போயிடுவாங்க அப்ப 10 to 15 செகண்ட்ஸ்லயே வந்து உங்களுக்கு மிஷின் ஃபுல்லா ஆஃப் ஆயிடும் அது கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும் அப்ப எப்படி கட் ஆஃப் பண்ணி கொடுக்கணும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படினா வந்து ரெட் லைட் போய்டும் நீங்க நெக்ஸ்ட் டே வரும்போதுமே வந்து ஸ்விட்ச் ஆன்ல தான் இருக்கும் பட் நீங்க வந்து ஹாட் வாட்டர் உங்களுக்கு வராது ஏன்னா மிஷின் டோட்டலா ஆஃப்ல இருக்கு அப்ப என்ன பண்ணணும் அப்படினா இப்படி பிரஸ் பண்ணீங்க அப்படினா தெர்மாஸ்டேட் திருப்பி வந்து ஆன் ஆகி உங்களுக்கு வந்து கிரீன் லைட் வந்துரும் சோ மிஷின் ஃபுல்லா ஆன் ஆயிடும் சோ ஹாட் வாட்டர் வர ஆரம்பிச்சிடும் சேஃப்டி பர்பஸ்க்காக ஓகே இப்போ நம்ம வந்துட்டு பேசிக் மாடல் அண்ட் பிரீமியம் மாடல் பார்த்துட்டோம் இப்போ நெக்ஸ்ட் வந்து 2.0 சீரிஸ் அதாவது இதுதான் நம்மளோட டாப் சீரிஸ் அதை இப்போ அப்டேட் பண்ணிருக்கோம் 2.0 மிஸ்டர் ஷாட் 2.0 இங்க வேற ஒட்டி இருக்காங்க அது என்ன 2.0 அத சொல்லுங்க ஏன் அப்படினா இது எல்லாமே டுயலா இருக்கும் இந்த சீரிஸ் ஃபுல்லாவே வந்து டுயல் கலர்ஸ் டுயல் தெர்மாஸ்டேட் டுயல் ஸ்க்ரூஸா இருக்கும் அதனால தான் 2.0 இல்ல நான் வந்து வாட்டர் ஹீட்டர்லாம் நிறைய கடையில சேல் பண்றத பாத்துர்க்கேன் பட் நீங்க வந்து ஸ்பெஷலாவே வந்து வாட்டர் ஹீட்டருக்கு இவ்வளவு வெரைட்டி வச்சிருக்கீங்க அது எப்படி அது एक्चुअली நீங்க வந்து இப்போவே வந்து இன்ஸ்டன்ட் ஹீட்டர்னு வந்து நீங்க எங்க போய் நீங்க பார்த்தாலுமே வந்து இந்த 2.0 சீரிஸ் இருக்காது நம்ம தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாலே வந்து நம்ம தான் இதை வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம் அப்படியா இந்த மாதிரி எங்கேயுமே நான் உண்மையாக சொல்கிறேன் எங்கேயுமே நீங்கள் போய் தேடி பார்த்தாலுமே வந்துட்டு இந்த மாதிரி இது வந்துட்டு 2.0 உங்களுக்கு கிடைக்காது டுயல் தெர்மாஸ்டேட் இருக்காது டுயல் ஸ்க்ரூஸ் இருக்காது அதே மாதிரி இது ஃபுல் பாடி ஃபுல்லாக வந்துட்டு மோல்டட் ஸோ உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் வராது 2.0ல வந்துட்டு பேசிக் இதுதான் ஏன் பேசிக் மாடல் அப்படின்னா உங்களுக்கு ஸ்விட்ச் MCB எதுவுமே வராது அதாவது இது எப்படி இருக்கும்னா இப்போ நம்ம ப்ரீமியம்ல பார்த்தோம் இல்லைங்களா 4 மாடல் அதே மாதிரி இது 4 இப்போ 2.0ல இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் மாடல் இது இப்போ வந்துட்டு 2.0ஓட நேமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப இதா இருக்கும் ஒரு மாதிரி புதுசா இருக்கும் அது நீங்களே ஈஸியாவே கண்டுபிடிச்சிடலாம் அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இப்போ நீங்க வந்துட்டு நடந்து போயிட்டு இருக்கீங்க நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு நினைப்பீங்க இப்படி ஓடி போறேன்னு நினைப்பேன் அந்த மாதிரியா நெக்ஸ்ட் இப்போ மெதுவா ஓடிட்டு இருக்கீங்க நெக்ஸ்ட் என்ன நினைப்பீங்க ஸ்பீடா போணும் அதுக்கு சைக்கிள்ல போணும் பைக்ல போணும் கார்ல போணும் இப்போ நீங்க ஒரு ரேஸ்ல போயிட்டு இருக்கீங்க ஸ்பீடா ஓடிட்டு இருக்கீங்க அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க பிரைஸ் வின் பண்ணனும் சேம் அதேதான் இப்போ இதோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா வாக்கர் ஜாகர் ரன்னர்
அண்ட் வின்னர். அடடே நல்லா இருக்கு இது. வாக்கர், ஜாகர், ரன்னர், வின்னர் அவரு. ஓகே, இப்போ நம்ம வந்து வாக்கரை பார்க்குறோம். இப்போ நம்ம வாக்கர் பார்க்குறோம். வாக்கரை பற்றி சொல்லுங்க. இப்போ வாக்கர் வந்துட்டு என்னன்னா நம்ம கிளாசிக் பார்த்தோம் இல்லைங்களா, சேம் தான். பட் என்ன அப்படின்னா வந்துட்டு இது 2.1 ஃபர்ஸ்டே சொன்னேன் இல்லைங்களா, ஸோ எல்லாமே டியூயலாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டூயல் கலர்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டியூயல் ஸ்க்ரூஸ் தான் இருக்கும். இப்போ அதில் வந்துட்டு ஒரு 12 ஸ்க்ரூஸ் இருக்கு. அதில் ஒன்று ரஸ்ட் ஆனாலுமே வந்துட்டு ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதாவது ஒரு 2 to 3 இயர்ஸ்க்கு அப்புறம் ஆனால் ஃபுல்லாக தண்ணி பட்டு ரெஸ்ட் ஆயிரும் இல்லைங்களா, ஸோ ஓப்பன் பண்ணுறது கஷ்டமாயிரும். இப்போ டியூயல் ஸ்க்ரூஸ் இருக்கனால கேப்பும் இருக்கு, ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு உங்களுக்கு ரஸ்ட் ஆகாது. இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சர்வீஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா இதில் வந்துட்டு 2 தெர்மாஸ்டேட் கொடுத்துருக்கோம். ஆட்டோமேட்டிக்கும் இருக்கும், மேனுவலும் இருக்கு. இது ஆட்டோமேட்டிக், இந்த சைடு ஆட்டோமேட்டிக் இருக்கு, இங்க மேனுவல் இருக்கு. இங்க ஆட்டோமேட்டிக் இருக்கு, இங்க மேனுவல் இருக்கு. ஓகே, 2 தெர்மாஸ்டரா இங்க பாருங்க, டிரான்ஸ்பரண்டா இருக்கு. சோ அதுக்காக காட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்தோம். ஓகேங்களா, இப்போ தெர்மாஸ்டேட் எதுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அப்போ இப்போ ஆட்டோமேட்டிக் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கட் ஆஃப் பண்ணி கொடுக்கும் 2.0ல. நீங்க இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஸ்விட்ச் ஆஃப் பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 10 to 15 செகண்ட்ஸ்ல ரெட் லைட் போயிடும். அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக் இருக்கிறனால உங்களுக்கு மிஷின் கூல் ஆனோடனே அதுவே வந்து கிரீன் லைட் வந்துடும். இன் கேஸ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கட் ஆஃப் பண்ணி கொடுக்கலைன்னா உங்களுக்கு மேனுவல் கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும். நீங்க நெக்ஸ்ட் டே வரும்போது ரெட் லைட்ல தான் இருக்கும். ஸோ நீங்க இதை இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிரீன் லைட் வந்து ஹாட் வாட்டர் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வந்து பேசிக் மாடல். ஆமா, இது வந்து அடிஷனல் சேஃப்டி கூட. ஓகே, வாக்கர் இதோட வாக்கரோட பிரைஸ் சொல்லுங்க. வாக்கரோட பிரைஸ் 2200. பரவாயில்ல, எல்லாமே ஒரே ரொம்ப ரேஞ்சஸ்லாம் ஒண்ணுமே இல்ல, 100 அந்த அளவுக்கு தான் ரேஞ்சஸ். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு இது வாங்கணும் இல்லைங்களா, அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கணும். ஏன்னா இப்போ ரெய்னி சீசன்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் இல்லைங்களா, ஸோ அவங்களுக்காக எல்லாத்துக்கும் சமமா வச்சிருக்கோம். அதுவும் இந்த கோயம்புத்தூர் ஏரியால இதெல்லாம் பயங்கரமா சேல் ஆகுமே, ஏன்னா வந்து ரொம்ப ஒரு மாதிரி கூலிங்கான ஏரியா இது. ஓகே, நெக்ஸ்ட் மாடல் ஜாகர் மாடல். இப்போ வந்து நம்ம பிரீமியம்ல பிரைம் பார்த்திருந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது ஸ்விட்ச் மட்டும் கொடுத்துருக்கோம். வந்துட்டு சேம் இதுதான். இதுல வந்துட்டு 2 தெர்மாஸ்டேட் இருக்கும். அப்புறம் வந்துட்டு இது ஃபுல் பாடி பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்டே சொல்லிருந்த மாதிரி மோல்டட். ஓகே, மோல்டட்னால வந்துட்டு உங்களுக்கு லீக்கேஜ் ப்ராப்ளம் வராது. இப்போ வந்துட்டு ப்ரீமியம் அப்போ நீங்கள் கேட்கலாம், இப்போ ப்ரீமியம்ல லீக்கேஜ் வரும் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அதில் வந்துட்டு 7 to 8 இயர்ஸ்க்கு அப்புறம் லீக்கேஜ் வரக்கு வாய்ப்பு இருக்கும். பட் இதில் அந்த வாய்ப்பு கூட வராது. 7 to 8 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அதுவே. ஓகே, ஆனால் இப்பயுமே நம்ம கஸ்டமர் வந்து 10 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்ததில்லை. இன்கேஸ் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது, அதுக்காக தான் வந்துட்டு நாங்கள் சரி நம்ம மோல்டடாகவே வந்துட்டு கஸ்டமர் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கோம். அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா. வாக்கர்லேருந்து இப்போ ஜாகருக்கு வந்திருக்கோம். இதில் வந்து மோல்டட் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து வித் சுவிட்சும் தந்திருக்கீங்க. ஆமாம். ஓகே, இதோட ப்ரைஸ் அப்படியே சொல்லிட்டு இவர் ஓரமாக வச்சுடுங்க. இவர் 2500 வித் சுவிட்சோட வந்துடும் வாக்கர்ப்பா. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் ஜாகருக்கு அப்புறம் என்ன சொல்லியிருந்தோம்? ரன்னர். கரெக்டா, இது ரன்னர் ரன் பண்ணி முடிச்சிட்டோம். அப்போ வின்னர். அப்போ இது ரன்னர், நெக்ஸ்ட் இது வந்துட்டு வின்னர். இப்போ ரன்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சிபி மட்டும் வரும். அதாவது ஸ்விட்ச் வந்துட்டு உங்கள் ரெஸ்ட் ரூமில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எம்சிபி மட்டும் இருக்கிறது வாங்கிக்கலாம். ஓகே, இல்லை எனக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா கன்வீனியன்ட்டாக வேணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஸ்விட்ச் வித் எம்சிபியோட இருக்கிறது வாங்கிக்கலாம். ஓகே, இதில் வந்து எல்லாமே வந்து மோல்டட் தான். ஆமாம், ஃபுல்லாகவே வந்துட்டு நம்மளோட 2.0 பொறுத்த வரைக்கும் எல்லாமே மோல்டட். டூயல் ஸ்க்ரூஸ் இருக்குது, டூயல் தெர்மாஸ்டர் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸும் சொல்லுங்கள், அப்படியே இதுவும் சொல்லுங்கள். இது வந்துட்டு 2600, இது 2700. ஸோ அவ்வளோதான். ஸோ ஓவரால் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 2700ல மொத்தமாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்கள் அந்த மாடல் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன மாடல் இருக்குன்னு தெரியும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ நீங்கள் அதை பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா சேல் பண்ணுறோம், எல்லாமே நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் என்னடா வெறும் இந்த ஒரு பாக்ஸ் ஒரு இதை மட்டும் காமிச்சிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். நம்மக்கிட்ட வந்துட்டு ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் சொல்கிறோம் இல்லைங்களா, நம்மக்கிட்ட வந்துட்டு அவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு நாளில் கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி ஃபுல்லாக வாங்கினா கூட நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ இங்கே பாருங்க கைஸ், இங்கே வந்து ஒன்லி வாட்டர் ஹீட்டர் மட்டும் தான் பண்ணுறாங்க, வேறு எதுவுமே கிடையாது. எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாவே வந்து ஸ்டாக்ஸ் தான். நீங்க எந்த ஏரியால இருந்து கால் பண்ணாலும் ஒரு நாள்ல டெலிவரி பண்றீங்களா? கண்டிப்பா ஆல் ஓவர் இந்தியால இருந்து எங்க இருந்து நீங்க கால் பண்ணாலுமே அன்னைக்கே நாங்க இங்க இருந்து டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல் கொடுத்துருவோம், நீங்க ட்ராக் பண்ணி பாத்துக்கலாம். ஓகே, கேஸ் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னு வெச்சீங்களா, இந்த மாதிரி பாக்ஸ்ல தான போட்டு அனுப்புவீங்க. இது உள்ள என்னலாம் வர ஒரு வாட்டி எடுத்து காட்டுங்க. நீங்களே எடுத்துறீங்களா? எடுத்துடலாமா? ஏன்னா பிகாஸ் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா வெறும் பாக்ஸ் வச்சு கூட பண்ணலாம் நினைப்பாங்க இல்லீங்களா? ஓ அப்படி இல்ல வேற நினைக்கிறீங்களாப்பா? ஓகே ரைட், இந்தாங்க இத ஓபன் பண்றேன். ஓகே, நம்மளோட ஹீட்டர். ஓகே, ஹீட்டர் வந்துரும் ஃபுல் பேக்டா. இது கூட உங்களுக்கு என்னென்ன வரும் அப்படினா ஹோஸ் கொடுப்போம். 1.5 மீட்டர் ஹோஸ் வந்துரும். ஓகே,
அப்புறம் கனெக்டர்ஸ் வந்துரும். அப்புறம் உங்களுக்கு வந்து வாரண்டி கார்டு, அதாவது மேனுவல் யூசர் மேனுவல் வந்துரும். நீங்க இது பார்த்துட்டு வந்துட்டு நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இந்த கேபிள் எவ்வளோ வரும் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு 2.0 எல்லாமே வந்துட்டு 1.85 ஐ மீன் 1.25 மீட்டர் வந்துரும். ஓகே, இவ்வளோ லென்த்துக்கு வந்துரும் நம்ம கனெக்ட் பண்ற அளவுக்கு. உங்களுக்கு இதுலயே வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணனும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகே ரைட். அதுக்கப்புறம் வந்து ஹோஸ் உங்களுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா 1.5 மீட்டர் உங்களுக்கு வரும், 5 அடி வரும். ஓகே, இல்ல இது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னு நினைச்சீங்கனாலும் நம்ம வந்துட்டு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, முக்கியமான விஷயம் கேட்கவே மறந்துட்டேனே, இது வந்து இதோட வாரண்டியை பத்தி சொல்லுங்க. இது வாரண்டி ஏதா இருக்கா? வாரண்டி வந்து 2 இயர்ஸ் வாரண்டி. அதுல வந்து ஃபர்ஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ஸ்பேர் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி. ஸ்பேர் ரீப்ளேஸ்மென்ட் வாரண்டி அப்படின்னா வந்து உள்ள இருக்க ஸ்பேர் எங்க மேனுஃபேக்சர் டிஃபெக்ட்னால ஏதோ ஆயிருந்துச்சுனா மட்டும் நாங்க வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். செகண்ட் இயர் என்ன அப்படின்னா சர்வீஸ் வாரண்டி. அதாவது வந்து ஸ்பேருக்கு மட்டும் நீங்க பே பண்ணா போதும், சர்வீஸ் நாங்க ஃப்ரீயா பண்ணிடுவோம். லைஃப் டைம் நம்ம வந்து சர்வீஸ் கொடுத்துருவோம். சோ ஓவராலா வந்து 2 இயர்ஸ் வந்து வாரண்டி தரீங்க. ஆனா இதுல வந்து என்னன்னா ஹீட்டிங் எலிமெண்ட் உள்ள ஒன்னு இருக்குன்னு சொல்லிருந்தீங்க, அத ஹீட் பண்ணி கொடுக்கிறது. அது வந்து உப்பு தண்ணினால ஏதா ஆச்சு அப்படினா வந்து அது வாரண்டில வராது. ஓகே மேடம், இப்போ அவங்க வாங்கணும் வெளியூர்ல இதெல்லாம் பாப்பாங்க, அவங்க எப்படிலாம் வாங்கலாம், அதோட ஆப்ஷன்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. வாங்குறதுக்கான ஆப்ஷன் இப்போ உங்களுக்கு வந்து வாங்கணும் அப்படினா வந்து உங்க கீழ வந்து நாங்க நம்பர் கொடுத்துட்டு போயிலீங்களா, அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். இல்ல வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் மெசேஜ் போட்டீங்க அப்படினா எங்களோட ஃபுல் டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு நாங்க வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ நீங்க அதை சொல்லிட்டு உங்களோட ஜிபே இல்லனா ஃபோன்பே பண்ணலாம். உங்களுக்கு என்ன மாடல் சூஸ் பண்ணிருக்கீங்களோ அதோட பிரைஸை நீங்க ஜிபே இல்லனா ஃபோன்பே பண்ணிட்டு உங்களோட ஃபுல் அட்ரஸ் வித் பின் கோடோட அனுப்பிச்சிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா போதும், நம்ம டிஸ்பேட்ச் பண்ணிடுவோம். நம்ம கிட்ட வந்துட்டு அமேசான், ஃபிளிப்கார்ட் இல்ல அப்படின்னா நம்ம வெப்சைட்லயே நீங்க கூட வந்து வாங்கிக்கலாம். ஓகே, அமேசான்லயும் டைரக்ட்டா உங்களோட ப்ராடக்ட்ட பர்சேஸ் பண்ணிக்கலாமா? இருக்கு. ஓகே. இப்போ அமேசான்ல போய்ட்டு Mr.SHOT இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் நீங்க போட்டா போதும், நம்மளோட எல்லா மாடலுமே வந்துடும் வித் கலரோட. ஆக்சுவலா நம்ம கிட்ட வந்து மொத்த கலர்ஸ் வந்து 10 கலர் இருக்கு. சோ இப்போ நிறைய பேரோட பாத்ரூம்ல வந்து அவங்க டைல்ஸ்க்கு ஏத்த மாதிரி வந்து கலர் வைக்கணும்னு நினைப்பாங்க இல்லீங்களா, சோ அவங்களுக்காக வந்து நாங்க கலர்ஸ் வந்து கொடுத்திருக்கோம். சோ நீங்க உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சுக்கோ நீங்க அந்த கலர் வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாம உங்களோட அமேசான் லிங்க்கும் ஃபிளிப்கார்ட் லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போறேன், நீங்க அதுலயும் போய் செக் பண்ணிக்கலாம். இவங்களுக்குன்னு செப்பரேட்டா வெப்சைட்டும் இருக்கு, அப்ளிகேஷனும் இருக்குல்ல உங்களுக்கு. நம்மளோட வெப்சைட் வந்துட்டு mrshot.co.in, நீங்க அங்க போய் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லனா நம்மளோட API நம்பர் இருக்கு, API நம்பரும் நாங்க கொடுக்குறோம். நீங்க அந்த நம்பர்ல போயிட்டு ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டா போதும், உங்களுக்கு நெக்ஸ்ட் வரும். நீங்க அதை செலக்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா போதும், கடைசியில வந்துட்டு உங்களுக்கு செக் அவுட் வரும், நீங்க அதுலயே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பேமெண்ட் மோட் கூட அதுலயே பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம். சோ உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்றது ரொம்ப ஈஸி. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்க அதை பார்த்து செக் பண்ணி நீங்க அது மூலமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ட்ரஸ்டபிள் தான், சோ நீங்க பயப்பட தேவையில்லை. ஓகே, டெலிவரி சார்ஜஸ் ஏதாவது ஒன்னு இருக்கா? டெலிவரி சார்ஜஸ் இல்ல, ஷிப்பிங் ஃப்ரீ தான். நீங்க மிஷினுக்கு மட்டும் நீங்க பே பண்ணா போதும். ஓகே, இது இந்த 1200 300 சொன்னீங்களா, அதுக்கும் ஃப்ரீ டெலிவரி தானா? எல்லாருக்குமே அப்படிதான். ஓகே, ரொம்ப சூப்பர். இப்போ உங்களுக்கு வயர் வந்து இல்ல எனக்கு வந்து இன்னும் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், அதுவும் பண்ணி தரீங்க. சோ இது மட்டும் இல்லாம இன்னும் அப்டேட்டடான இன்னும் மாடல்ஸ்லாம் வருதுன்னு சார் சொல்லிருந்தாரு, அதுவும் இருக்கா? கண்டிப்பா. அடுத்த அப்டேட் வந்து இன்னுமே யாருமே எதிர்பார்க்கவே முடியாத மாதிரி ஒரு அப்டேட் கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா வெயிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா எங்களோட பேஜஸ்லாம் இருக்கு, நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நாங்க அதுல எங்க அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். நீங்க பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். ஓகே, இது வின்னர்னா அடுத்து கோல்டு அப்படி இப்படின்னு போயிட்டே இருக்கும். ஓகே கைஸ், ஸோ பார்த்துருப்பீங்க எல்லா மாடலும் ஒன்று கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட பேசிக் மாடல்ல இருந்து ஹை எண்ட் இருக்குமே எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி தான். ஆல் ஓவர் இந்தியா நீங்கள் எங்கே இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோவில் வர நம்பருக்கு கால் பண்ணி. ஸோ கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மல்டிபிள் சைனிங் ஆஃப். இட்ஸ் மீ டின்டோ. டாடா பாய், see you and take care.